ஆனால் இவன் வந்து எதுவுமே பேசாமல் அப்படியே ஒரு மாதிரி வினோதமாகவே இருக்கா. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு சரி ஏதோ தப்பாக இருக்குது, நம்ம இவளை விட்டுட்டு நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும் குசு குசுன்னு தனியாக பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கப்போயே பின்னாடி பார்த்தா அவள் ஒரு கத்தி எடுத்துகிட்டு நிற்கிறா. உடனே அந்த ஹஸ்பண்ட் வந்துட்டு சொல்லுவார், கத்தி கீழே வை, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இதெல்லாம் நடந்துட்டுருக்கப்பவே பின்னாடி இன்னொருத்தங்க யாரோ பேசுகிற மாதிரி சத்தம் கேட்குது. ஸோ இப்போ 3 பேரும் திரும்பி சத்தம் வர சைடில் பார்க்குறாங்க. பார்த்தா இவளோட பாய் ஃப்ரெண்ட், அதாவது இவ மேலேருந்து கீழே தள்ளி விட்டால, அவன் எந்திரிச்சு நடந்து வந்துட்டுருக்கான். என்னன்னு பார்த்தா இவன் வந்து ஒரு மான்ஸ்டர். இதெல்லாம் தெரிஞ்சதுனால தான் வந்து இவனை கொல்லணும்னு இதை இப்படிலாம் பிளான் பண்ணி அவனை கூட்டிகிட்டு போவா. ஆனால் அவளுக்கு தெரியல இவன் வந்து இவனுக்கு சாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரான். வந்த உடனே வந்து இதோட ஃபுல் வீடியோ கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.